ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறாக்களுக்கு டிவார்மிங்கை பற்றி பார்க்க போகிறோம். டிவார்மிங் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, புறாக்களுக்கு வயிற்றுக்குள்ளே பூச்சி உருவாகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத புறாக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மின்றதுனால இன்னொரு விஷயம், அதுக்கு வயிற்றுக்குள்ளார பூச்சிகள் உருவாகும். எதனால் உருவாகும்னா, புறாக்கள் நார்மல் தீனி போடுறவங்களும் உண்டு, தீனியை கண்ணா பின்னான்னு போடுறவங்களும் உண்டு. டஸ்ட்டு தீனியும் சாப்பிடும், அது மோஷனில் உள்ள தீனியும் சாப்பிடும். ஸோ வேஸ்டான தீனிகளை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மோஷன்லேயும் இருந்துட்டாலும் அதுக்கு பசின்னு வந்தால் அதையும் அது எடுத்து தின்னுடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது வயிற்றுக்குள்ளே தேவையில்லாத பூச்சிப்புழுக்கள் உருவாவது வழக்கம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு புறாக்கும் டிவார்மிங் என்பது அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக அவசியம். ஒவ்வொரு புறாக்கும் 6 மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவார்மிங் பண்ணணும். சரி சார், டிவார்மிங் பண்ணுறோம், ரைட்டு, ஓகே. என்ன மெடிசன் கொடுத்தா பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்புமார் இருக்குது, அல்பண்டாசோல். ஸோ பல விதமான காம்பினேஷன் நிறையா இருக்குது. விட்னரி, ஸோ விட்னரி அப்படின்னு சொல்லி நம்ம விட்னரி இதை பார்ப்போம். ஒரு சிலர் என்ன பண்ணுவான்னா, ஹியூமன் பீயிங் இதை கொடுப்பான். விஷயம் தெரிஞ்சவன் கட்டாயமாக இது கொடுத்தா பெட்டராக இருக்கும், விட்னரியில் இந்த பொருள் கொடுத்தா நல்லாயிருக்கும், ஹியூமன் பீயிங் மெடிசன் விட்னரி பேட்ஸுக்கு யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஒரு சில மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அப்படின்ற பட்சத்தில் நம்ம அல்பண்டாசோலுக்கு பெஸ்ட் டேப்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐவர்மெக்டின் அண்டு அல்பண்டாசோல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, பேண்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியை பார்க்குறோம். பேண்டி ப்ளஸ் இது ஐவர்மெக்டின் அண்ட் அல்பண்டாசோல் 2 காம்பினேஷன் அடங்கியிருக்கும். ஒரு மாத்திரையினுடைய பவர் பார்த்தீங்கன்னா 400 மில்லிகிராம், அதாவது 400 mg. சரிங்களா? ஒரு டேப்லெட்னுடைய பவர் 400 mg. ஸோ ஒரு மாத்திரையை நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு வைக்கணும். ஒரு மாத்திரையை 1 லிட்டர் தண்ணிக்கு வைக்கணும். சார், என்கிட்ட 100 புறா இருக்குது சார், 100 புறாக்கு நான் எத்தனை மாத்திரை சார் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புறா சாதாரணமாக காலையில் தண்ணி வைக்காதீங்க. காலையில் 6 மணிலேருந்து தண்ணி வைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாதாரணமாக அந்த புறாக்கு நீங்கள் ஒரு 12 மணி போல் தண்ணி வைங்க. தண்ணி வைக்கும்போது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புறா 30 ml தண்ணி குடிக்கக்கூடிய அளவுக்கு அது உடம்பை தயார் பண்ணிக்கும். வாட்டர் லெவல் ஃபுல்லாக அதுக்கு என்ன பண்ணியிருக்குன்னா டெஸ்ட்ராய் ஆகிருக்கும். அப்போ அந்த மினரல் லெவல், வாட்டர் லெவல் அதுக்கு தேவைப்படும். அதனால் 30 ml தண்ணி குடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த புறா அதனுடைய பாடி லெவலை தயார் பண்ணி வச்சுக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 100 புறாக்கு அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா 3 லிட்டர் தண்ணி தேவைப்படும். 100 புறாக்கு 3 லிட்டர் தண்ணி தேவைப்படும். ஒரு புறாக்கு 30 ml வீதம். புரியுதுங்களா? அந்த 3 லிட்டர் தண்ணியில் எத்தனை மாத்திரை போடுவீங்கன்னா 3 டேப்லெட் போடுங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மாத்திரை, 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மாத்திரை. ஒரு மாத்திரையினுடைய அளவு 400 மில்லிகிராம். கம்பெனி குறிப்பாக பேண்டி ப்ளஸ் அப்படின்ற கம்பெனி ஐவர்மெக்டின் அண்ட் அல்பண்டாசோல் இருக்கக்கூடிய மாத்திரையை எடுத்துக்குங்க. அந்த மாத்திரையை தூளாக பொடி பண்ணுங்க. இந்த கம்பெனி, இந்த டேப்லெட், இதை கட்டாயமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? இதை எடுத்து தூள் பண்ணிங்க. தூள் பண்ணிவிட்டு அந்த பேடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி போல் அந்த பேடுக்கு அந்த தண்ணி குடிக்க நார்மலாக ஃபீடு வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணி வைங்க. தண்ணி குடித்து முடிக்கட்டும். முடித்ததுலேருந்து அந்த பேடை என்ன பண்ணும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புறா என்ன செய்யும், அடுத்த 3லேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளே பூச்சி உள்ள பூச்சி ஒரு சில புறாக்கு வர ஆரம்பிக்கும். மறுநாள் எதுவும் பண்ணாதீங்க. நார்மல் வாட்டர், நார்மலாக ஃபீடு கொடுங்க. அதுக்கு அடுத்த நாள் நார்மல் வாட்டர், நார்மல் ஃபீடு. 4வது நாள், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வச்சுட்டீங்க, சேம் மெத்தடை, இதே விஷயத்த திருப்பவும் நீங்கள் 4வது நாள் வைக்கணும். இதே சேம் கண்டென்ட், இதே டேப்லெட்டை 400 மில்லிகிராம் ஐவர்மெக்டின் அண்ட் அல்பண்டாசோல் உள்ள கண்டென்ட்டை, இந்த பேண்டி ப்ளஸ் டேப்லெட்டை என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே வச்சுட்டீங்க, 4வது நாளும் இதே டேப்லெட்டை நீங்கள் கட்டாயமாக வைக்கணும். அப்படி வச்சிங்க, தண்ணியில் கலந்து நீங்கள் வச்சாச்சு. ஸோ தண்ணியில் கலந்து நீங்கள் வச்சதுக்கப்புறம் அந்த புறா என்ன பண்ணுன்னா, அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 4 days ஆக்சுவலாக இந்த டேப்லெட்டை நீங்கள் இந்த மருந்து குடிச்சதுக்கப்புறமா அந்த புறாக்கு பார்த்தீங்கன்னா
அந்த 24 ஹவர்ஸ் இருக்கும். அடுத்த 24 ஹவர்ஸ்க்கு இது பேலன்ஸ் பண்ணிக்கும். ஸோ இந்த 4 days கண்டினியூட்டியாக வந்து இந்த மெடிசனுடைய பவர் வந்து உடம்புல இயங்குறதுனால அது என்ன செய்யும் அப்படின்னா உடம்புல உள்ள நாடாப்புழு, உருளைப்புழு, தட்டைப்புழு, ஸோ இந்த 3 விதமான பூச்சை என்ன செய்யும்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். அப்படி நீங்கள் சார் நான் வந்து எந்த டிவார்மிங்கும் நான் பண்ண மாட்டேன் சார், நான் பண்ணுறதுனால எனக்கு எந்த யூஸ்ஃபுல்லாக இல்லை சார் அப்படின்னா நீங்கள் கரெக்டான மெடிசனை கொடுக்கலன்னு அர்த்தம். இந்த டேப்லெட்டை, இந்த பேண்டி ப்ளஸ் கம்பெனி இந்த டேப்லெட்டு, இந்த ஐவர்மெக்டின் அல்பெண்டாசோல் இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கட்டாயமாக நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக புறாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேடு மாதிரி ஆகும். செஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளேடு மாதிரி ஆகும், சுக்கால விழும். பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு அந்த புறா வந்து சுக்கால விழும். 2வது பாயிண்ட்டு புறாக்கு வந்து பசியின்மை உருவாகும், தீனியே எடுக்காது. 4 தீனி எடுத்துகிட்டு போய் ஓரம் கட்டி நின்றுடும், பசியின்மை கட்டாயமாக வரும். 3வது விஷயம் பார்த்தீங்கன்னா பேடு மோஷன் போகிறது வந்து எப்போ மோஷன் போனாலும் ஸ்மெல் வரும். பேடு மோஷன் போகிறது கம்பல்சரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனாவோ, ஒரு தண்ணியாவோ, ஒரு பச்சை கலரில் போவோம், இல்லை தண்ணியாக போவோம், இல்லை மஞ்சளாக போவோம். ஸோ ஏதோ ஒரு விஷயமா, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் போகும், அது கம்பல்சரி. புரியுதுங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் வந்து அந்த புறா வந்து மோஷனை பாஸ் பண்ணும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற பூச்சியை வந்து கட்டாயமாக நீங்கள் வெளியேற்றி தான் ஆகணும். புறாக்கு வந்து பூச்சி வயிற்றுக்குள்ளே உருவாகிறது எளிதில் நடக்கும். அது தின்னக்கூடிய தீனி வந்து சுத்தமான தீனி அது தின்னாது. நீங்கள் என்னதான் சுத்தமாக தீனி கொடுத்தாலும் அதில் உள்ள டஸ்ட் கண்டென்ட், அதில் உள்ள மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்றில் வந்து பூச்சி கட்டாயமாக உருவாகும். நீங்கள் கம்பல்சரி டிவார்மிங் பண்ணணும். அது ஈவன் ஃபேன்சி பேர்டாக இருக்கட்டும், ஓமர் புறாவாக இருக்கட்டும், எந்த புறா இருந்தாலும் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் டிவார்மிங் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பண்ணிங்கன்னா தான் உங்கள் பேட்னுடைய ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட்டு ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த புறா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது, வாய்ப்பே கிடையாது. ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் எவ்ரி 6 months ஒன்ஸ், 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் டிவார்மிங் பண்ணுங்கள். கட்டாயமாக நீங்கள் டிவார்மிங் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். உங்கள் புறாவினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லாயிருக்கும், பாடி லாங்குவேஜ் நல்லாயிருக்கும். புறா பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபிசிக்கலாகவே, மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஃபிசிக்கலாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அப்படியே பலூன் மாதிரி பேடை கையில் ஹேண்டில் பண்ணிங்கன்னா 2 கை வச்சு பிடிக்கணும், அந்த அளவுக்கு மசில் வரும். பேடு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்காக கம்பல்சரி 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் டிவார்மிங் பண்ணுங்கள். ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பேண்டி ப்ளஸ் கம்பெனி ஐவர்மெக்டின் அண்ட் அல்பெண்டாசோல் 400 mg டேப்லெட்டு 1 லிட்டர் வாட்டருக்கு. ஸோ நீங்கள் 100 புறா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, ஒரு பேடு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கணும் 30 ml குடிக்கும். ரேஸ் பண்ணிவிட்டு புறா வருது அப்படின்னா 50 ml குடிக்கும். ஆனால் அட் அண்ட் டைம் ஒரு 1 hour பிட்வீன் கேப்பில் கேரண்டி 30 ml குடிக்குங்க பேடு. சரிங்களா? ஸோ இந்த தண்ணி வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த டைம் வச்சுட்டீங்க, மொத்த தண்ணி காலி ஆயிடுச்சு. காலியானதுக்கான எப்படி சார் நான் திரும்ப இதே வந்து பூச்சி மருந்து வச்சு வைக்கிறதா? அப்படி கிடையாது. அந்த தண்ணி காலி ஆயிடுச்சா, எல்லா புறம் குடிச்சு முடிச்சாச்சு, அல்பெண்டாசோல் அதாவது ஐவர்மெக்டின் இந்த டேப்லெட் கண்டென்ட் உள்ள அந்த வாட்டரை வந்து எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. மொத்த குடிச்சு முடிச்சாச்சு, கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஒரு 1 hour கழிச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் வாட்டரை வைங்க. ஏன்னா ஃபீடு வச்சுருக்கீங்க, நார்மல் வாட்டர் வைங்க. அந்த நார்மல் வாட்டரை குடிக்க என்ன பண்ணுன்னா உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய சைக்கிளிங் வந்து நடக்கும். அல்பெண்டாசோலினுடைய சைக்கிளிங் நடக்கிறதுனால என்ன பண்ணுன்னா அந்த பூச்சி வெளியேற்றத்துக்காக வேண்டி அதுக்கு நார்மல் வாட்டர் தேவைப்படும். ஸோ அதோட மினரல் லெவல் தேவை. அதனால நார்மல் வாட்டர் நீங்கள் வச்சு தான் ஆகணும். சரிங்களா? தண்ணி வைங்க ஆஸ் யூஷுவல், எப்பவும் போல அது ஃபீடு கொடுங்க. எப்படி சார் 4 days நான் கண்டினியூ பண்ணி முடிச்சுட்டேன், அதாவது ஃபர்ஸ்ட் டே வச்சுட்டேன், 4th day வச்சுட்டேன், நான் முடிச்சிட்டேன் சார், 5th day நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு வாட்டர் கொடுங்க, நார்மலான ஒரு ஃபீடு கொடுங்க. பேடு வந்து பார்த்தீங்கன்னா அதிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எந்த ஒரு மெடிசனும், அதாவது ஆன்டிபயோட்டிக் வைக்கிறேன், வேற ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா வேண்டாம், சப்ளிமெண்ட் வேணால் பண்ணுங்கள். தாராளம் பி காம்ப்ளெக்ஸோ இல்லை வைமராலோ இந்த மாதிரி ஏதாவது சப்ளிமெண்ட் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். வேறு ஏதாவது சப்ளிமெண்ட்டை கொடுங்க, கட்டாயமாக வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கம்பல்சரி ஒவ்வொரு பேடுக்கும் 6 months ஒன்ஸ் வந்து நீங்கள் டிவார்மிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணிங்கன்னா உங்கள் லாஃப்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். இன்னும் பல விஷயத்தோட கட்டாயமாக வந்து ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல் உங்களுக்கு பல விஷயங்களோட பல வீடியோஸை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.